சத்தமா பேசு. ரேஸ் கார் ஆயிட்டா. அதே கார். எடு கார் எடு பார்க்கலாம். கார் பேத்துக்கிட்டு ரேஸ் கார் அது. ரேஸ் காரா? எனக்கு குட்டி கார் பிடிக்குமா ரேஸ் கார் பிடிக்குமா? அத்தை கேட்குறாங்கல்ல சொல்லுங்க. சின்ன கார் பட்டினா ரேஸ் கார் பட்டினா ரேஸ் காரா? என்னாச்சு? என்ன ஆச்சு காரு? என்ன ஆச்சு காருக்கு? எது எது பார்க்கலாம். ஓட்டு பூம் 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 ஓட்டு. அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் வச்சு ஓட்டு. போக மாட்டீங்களா? ஏன் போக மாட்டீங்க? ஓட மாட்டீங்களா? பிடிச்சி தள்ள. போயிடுச்சு பார்த்தா? அந்த கார் மேலே பிடிச்சிச்சா? இப்போ அந்த தரையில் வச்சு விட்டு அங்கே போய் வச்சு விட்டு. நீ போகல கூடவே போ. என்ன கலர் கார் அது? என்ன கலர்? ரெட்டு காரா? தெரியுமா உனக்கு? ரெட்டு கார் ஏதாச்சும் ஏன் என்ன கலர் அது? ரெட் கலர். செக். இது என்ன கலர்? என்ன கலர்? கலர் ப்ளூ கலர். அது என்ன கலர்? கலர் என்னடா? தெளிவா சொல்லுங்க அம்மாக்கு தெரியல. ரேஸ் கார் தான். ரேஸ் கார் கலர் என்ன? கலர் கலர் ஏன் கலர்? கலர்டா. கலர் என்ன கலர்? சரி ஓட்டு பார்க்கலாம். வேகமா ஓட்டு. ஓட்டு கார் ஓட்டு. கார் ஓட்டு. கார் தோசைக்கு போட போய் ஆடுன்னு அந்த தோசை. சரி கேங்குருங்க. பேர்டு பத்தியா? பேர்டு பார்த்தியா? டக்கு பார்த்தியா? டக்கு பார்த்தியா? குவாக் குவாக் குவாக். எப்படி சவுண்ட் பண்ணும் டக்கு? டக்கு எப்படி சவுண்ட் பண்ணும்? குவாக் குவாக் குவாக். நீ சொல்லு. குவாக் குவாக்.